வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, ஷாக்கப்சரில் கீச்சு கீச்சுன்னு ஒரு சவுண்டு வரும். அதாவது நீங்கள் பள்ளம் மேடுமான ரோட்டில் நீங்கள் போகும்போது கீச்சு கீச்சுன்னு ஒரு சில சவுண்டு வரும். அந்த மாதிரி சவுண்டு வந்து எதனால் வருது, அந்த சவுண்டு வந்தால் எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ பாருங்கள். தேங்க்யூ. இப்போ அந்த ஷாக்கப்சர்லேருந்து வரக்கூடிய நாய்ஸை உங்களுக்கு காட்டுறேன். இந்த ப்ராப்ளம் சரி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்காக முதல் வீல் அவுக்கணும். வீல் அவுக்கும்போது நெட்டு சைடு வந்து 14ம் போல்டு சைடு வந்து 19 நம்பர் நெட்டு வரும். ஸோ அதனால் 14ம் 19 நம்பரு ஸ்பேனர் ஆர் ரிங்ஸ் நமக்கு தேவைப்படும் வீல் அவுக்கிறதுக்கு. இப்போ இந்த வீலை அவுத்துட்டோம். வீல் அவுத்த பிறகு பார்த்திங்கன்னா வெயிட் இல்லாதனால ஃப்ரண்ட்டில் ஃபோர்க்கு வந்து டம்முன்னு விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக வீலை கொண்டு போய் பேக் சீட்டில் வைக்கிறோம். பேக்கில் வெயிட் இருக்கனால வீல் ஃப்ரண்ட்டு ஃபோர்க் வந்து கீழே உட்காராது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சஸ்பென்ஷனில் வரக்கூடிய ஆரம்ன்றவாங்க அதை வந்து செக் பண்ணுறோம். ஃப்ரீயாக இருக்கா எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதை செக் பண்ண பிறகு இப்போ அடுத்த சஸ்பென்ஷனை வந்து செக் பண்ணுறோம். ஷாக்கப்சரை சவுண்ட் எங்கேருந்து வருதுன்றதுக்காக சரியாக கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், அந்த ஷாக்கப்சரை அவுக்குறோம். ஷாக்கப்சரை அவுக்கிறதுக்கு 14 நம்பர் ரிங்ஸை பயன்படுத்தி இந்த ஷாக்கப்சரை அவுக்குறோம். ஷாக்கப்சரும் ஃபோர்க்கில் வந்து 14 நம்பர் போல்ட் நெட் மூலமாக இணைக்கப்பட்டிருக்கோம். அந்த நெட்டை அவுத்த மூலமாக ஷாக்கப்சர் வெளியே வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஆரம் வந்து நம்ம வெளியே கொண்டு வரோம். ஆரத்தை அவுக்க பார்த்திங்கன்னா 12, 13 ரிங்ஸ் ஆர் ஸ்பேனர் தேவைப்படும். இப்போ பார்த்திங்கன்னா 12 பார்த்திங்கன்னா போல்டு நெட் வந்து 12ஆக இருக்கும், நெட்டு வந்து 13ஆக இருக்கும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த ஆரம்ன்ற இருக்கக்கூடிய சஸ்பென்ஷனில் இருக்கக்கூடிய அந்த ஆரம்ன்ற இருக்கக்கூடிய அந்த பார்ட்ஸ் வந்து அவுக்குறோம். இப்போ ரெண்டையும் அவுத்தாச்சு. அடுத்தது அந்த சைடில் இருக்கக்கூடிய ஷாக்கப்சரையும் நம்ம ரிங்ஸை பயன்படுத்தி 14 நம்பர் ரிங்ஸை பயன்படுத்தி அந்த ஷாக்கப்சரையும் ஃபோர்க்லேருந்து வெளியே எடுக்கிறோம். நெட்டு வராது, வெறும் நெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்க்கில் வெல்ட் அடிச்சுக்கப்பட்டிருக்கோம், போல்ட்டு மட்டும்தான் வரும். இப்போ அந்த ஷாக்கப்சரை எடுத்துட்டோம். இப்போ அந்த ஷாக்கப்சரோட தன்மை டென்ஷன் எப்படி இருக்குதுன்றதை பார்க்குறோம். வீக் ஆகிடுச்சா இல்லை நல்லா இருக்குதான்னு. ரொம்ப ஈஸியாக அமுங்கிச்சு ஃப்ரீயாக போகுது அப்படின்னா ஷாக்கப்சர் வந்து வீணாகிடுச்சின்னு அர்த்தம். பட் நல்ல டென்ஷன் இருக்குது. இந்த சவுண்டு எங்கேருந்து வந்துச்சுன்னா இதில் வர பாருங்கள், ஷாக்கப்சரில் ஒரு ஸ்ப்ரிங்கு. இந்த ஸ்ப்ரிங்கு ஃபோர்க்கோடு உரசும் போது இந்த சவுண்டு வந்திருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் இருக்கும் பாருங்கள், திருப்பிடிக்காமல் சில்வர் கலர் பாலிஷாக இருக்குது பாருங்கள். அந்த ஸ்ப்ரிங்கில் போய் உரசுனதுக்கான அடையாளம் பாருங்கள். அதுதான். அப்போ இந்த இடத்துல இருந்து தான் சவுண்டு நமக்கு வந்திருக்கு, கீச்சு கீச்சுன்னு. மேலே டாப்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து நான் புது ஷாக்கப்சர், இந்த ஷாக்கப்சர் புதுசாக மாட்டிருக்கும் போது என்ன இருக்கும்னா அந்த ஸ்ப்ரிங்கில் பிளாக் கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இது வந்து 2012 மாடல்னால ரெஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி க்ரீஸ் அடித்து மாட்டுறோம். இது பார்த்திங்கன்னா கேப்பு, ஒரு வாசகமாக எடுத்தாங்களா அது பேர் கேப்பு, ஆரம் கேப்புன்னு. இங்கே பாருங்கள், புஷ்ஷில் அந்த வரக்கூடிய அந்த புஷ்ஷை பாருங்கள், புஷ்ஷில் வரக்கூடிய அந்த பிட்டு பாருங்கள். இந்த பிட்டில் பார்த்திங்கன்னா எவ்வளோ ரெஸ்ட் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ க்ரீஸ் அடித்து மாட்ட போகிறோம். மாட்டின பிறகு இந்த சவுண்டு இருக்காது. ரெண்டு புஷ்ஷில் வரக்கூடிய அந்த பிட்டும் திருப்பிடிச்சு கிடக்குது. இப்போ எல்லா ஸ்பேரையும் அவுத்த எல்லா ஸ்பேரையும் நம்ம சீமனை வச்சு க்ளீன் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ ரெஸ்ட்டு வருது பாருங்கள். அந்த சீமனையில் கழுவும் போது கம்ப்ளீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணி க்ரீஸ் அடித்து மாட்ட போகிறோம். அதை மாட்டுற வீடியோ இப்போ கண்டினியூஸாக பாருங்கள்.
you.